உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாப் 5 பெஸ்ட் மினி ரெஃப்ரிஜரேட்டர் தான் பார்க்க போறோம். ஸோ ரெஃப்ரிஜரேட்டர் வாங்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு எண்ணம் இருக்கும். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ரெண்டட் ஹவுஸ்லையோ இல்லை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தேவைகள் ரொம்ப அதிகமாகவே இருக்காது. வெறும் சம்மர் டைம்ல மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே கம்மியான குவான்டிட்டிக்கு மட்டும்தான் அந்த ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் அவங்களுக்கு தேவைப்படும். ஸோ அப்படி யோசிக்கக்கூடியவங்களாம் ரொம்பவே கம்மியான பட்ஜெட்ல, அதாவது ஒரு சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் ஒரு 15 to 16, 18,000 rupees இருக்குன்னா அதுல ஆஃப் ஆஃப் த பிரைஸ், அதுக்கும் கம்மியா உங்களுக்கு மினி ரெஃப்ரிஜரேட்டர் நம்மளுக்கு இ-காமர்ஸ்ல கிடைக்குது. சோ இந்த மாதிரியான ரெஃப்ரிஜரேட்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நார்மலா மெக்கானிக்கல் கண்ட்ரோல் கொடுத்திருப்பாங்க. அதாவது டெம்பரேச்சர் ரைஸ் பண்றதுக்கு டிக்ரீஸ் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கும். நம்மளுக்கு செப்பரேட்டா ஒரு சில்லர் ஆப்ஷன் தான் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணிருப்பாங்க. அந்த மினி ரெஃப்ரிஜரேட்டர்ல 2 லிட்டர் வரைக்கும் நம்ம பெவரேஜஸ், அதாவது பாத்தீங்கன்னா ட்ரிங்க்ஸ், அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம தாராளமா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி ரிவர்சபிள் டோர் ஆப்ஷன்ஸும் கொடுத்திருப்பாங்க. நல்ல குவாலிட்டியான ஆன்டி கேஸ்கெட்ஸும் உங்களுக்கு சைட்ஸ்ல ப்ரொவைட் பண்ணிருப்பாங்க. ஆன்டி பாக்டீரியலா இருக்கிறதுனால உங்களுக்கு அவ்வளவு ஒரு சீக்கிரத்துல ஃபங்கஸோ இல்ல வேற ஏதாவது தேவையில்லாத ப்ராப்ளம்லாம் கூட உங்களுக்கு இங்க அவாய்ட் ஆகுது. அதே மாதிரி இதை கன்வீனியன்ட்டா நம்மளுடைய கிச்சன் மேடையிலேயே வைக்கிறதுக்கான கன்வீனியன்ட் லெக்ஸும் உங்களுக்கு இந்த மாதிரியான மினி ரெஃப்ரிஜரேட்டர்ல ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஓவராலா எவ்வளவு மாதிரியான லிட்டர்ஸ்ல இந்த மாதிரியான ரெஃப்ரிஜரேட்டர்லாம் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அரௌண்ட் உங்களுக்கு 46 லிட்டர், 50 லிட்டர், 55, 60 இந்த மாதிரியான ரேஞ்சில் உங்களுக்கு இந்த மாதிரியான மினி ரெஃப்ரிஜரேட்டர் மாடல்ஸ் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு மார்க்கெட்ல. சோ இதுல எனர்ஜி ஸ்டார் ரேட்டிங்ஸும் இருக்கு. பட் ஆனால் மினி ரெஃப்ரிஜரேட்டர்ல பெரும்பாலும் நம்ம இதை பார்க்க போறது கிடையாது. அப்படி வேணும் அப்படின்னா நீங்க எனர்ஜி எஃபிஷியன்ட் ரேட்டிங்ஸும் பார்த்துக்கோங்க. ஸோ ரேட்டிங்ஸ் அதிகமா இருக்கும் பொழுது நம்மளுக்கான எலக்ட்ரிசிட்டி பார்த்தீங்கன்னா கம்மியா கன்சப்ஷன் பண்ணுன்றதை எடுத்துக்கலாம். ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், வாட்டர் கேன்ஸ், சில்டு வாட்டருக்காக, அது மட்டும் இல்லாம நம்ம வேற ஏதாவது ஹாட் ட்ரிங்க்ஸ் ஏதாவது யூஸ் பண்றோம் அப்படின்னா மேபி பேச்சுலர்ஸா இருந்தாங்கன்னா அதை கூட கன்சப்ஷனுக்கு இந்த மாதிரியான மினி ரெஃப்ரிஜரேட்டர்ஸ் தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஹை குவாலிட்டியான கிளாஸ் ஷெல்ஃப் உங்களுக்கு 1 இல்லைனா 2 ப்ரொவைட் பண்ணிருப்பாங்க. கெப்பாசிட்டி எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி. அதே மாதிரி இந்த மாதிரியான ப்ராடக்ட்ல உங்களுக்கு கம்மியான நாய்ஸ் தான் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எடுக்கும். ஸோ அதிகமான நாய்ஸ் இது மூலமா வராது உங்களுக்கு. ஸோ இதுக்கு ஸ்டெபிலைசர் தேவையான்னு கேட்டீங்கன்னா இது மினி மாடலா இருக்கிறதுனால மேபி உங்களுடைய ஏரியால ஃபிளக்சுவேஷன் அதிகமா இருக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்க ஸ்டெபிலைசர் யூஸ் பண்ணிக்கலாம். பட் என்ன கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ஸ்டெபிலைசர் இது நீடட் கிடையாது அப்படிங்கிறதா சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ரெஃப்ரிஜரேட்டர்லேயே பாத்தீங்கன்னா இவ்வளவு ஃபிளக்சுவேஷன் தாங்குற மாதிரி தான் அதை டிசைனும் பண்றாங்க. இந்த மாதிரியான ஒரு மினி ரெஃப்ரிஜரேட்டருக்கும் ஆஸ் யூசுவல் வாரண்டி நம்மளுக்கு ப்ரொவைட் பண்றாங்க. 1 இயர்க்கான வாரண்டி ப்ராடக்ட்டுக்கும் 10 இயர்க்கான வாரண்டி அந்த மினி கம்ப்ரஸருக்கும் நம்மளுக்கு வருது. ஸோ அதனால தாராளமா நம்ம இந்த மாதிரியான ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி இந்த சம்மருக்கு பெஸ்டா இருக்கக்கூடிய இந்த மினி ரெஃப்ரிஜரேட்டர் மாடலாம் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 6th பிளேஸ்ல கோத்ரேஜ் மினி ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். பர்சனல் சிங்கிள் டோர் மினி ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் 30 லிட்டருக்கான கெப்பாசிட்டியோட வருது. வேனிட்டி ரூம், லிவிங் ரூம் அண்ட் கிச்சன்ல யூஸ் பண்ணிக்கலாம். பிரைட் அண்ட் பவர் சேவிங் டுவல் LED லைட்ஸ் கொடுத்திருக்காங்க. கூலிங் கெப்பாசிட்டி at 32 degrees Celsius and 1 இயர்க்கான வாரண்டி ப்ரொவைட் பண்றாங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 7,590 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2025 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல மீடியா மினி ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 2-star டைரக்ட் கூல் சிங்கிள் டோர் மினி ரெஃப்ரிஜரேட்டர் மாடல். பிக் பாட்டில் ரேக் அண்ட் ரீஆக்சஸ் ஹேண்டில் கொடுத்திருக்காங்க. ரிவர்சபிள் டோர் வித் கெப்பாசிட்டி ஆஃப் 45 லிட்டர்ஸ் வரும். ரெசஸ்ட் ஹேண்டில் அண்ட் பில்ட்-இன் ஸ்டெபிலைசரோட தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 7,890 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 148 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல ஹைசன்ஸ் மினி ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். டைரக்ட் கூல் சிங்கிள் டோர் மினி ரெஃப்ரிஜரேட்டர் மாடல். கூலிங் கெப்பாசிட்டி 46 லிட்டர்ஸ் வரும். ஃபிட்டட் வித் பாட்டில் பென் அண்ட் ரிவர்சபிள் டோர் கொடுத்திருக்காங்க. பில்ட்-இன் ஃபேன் அண்ட் கம்ப்ரஸர் சிஸ்டமோட தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 7,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் இது வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல Amazon பேசிக்ஸ் மினி ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 2-star BE ரேட்டிங் வித் கிளைமேட் கிளாஸ் T ஃப்ரிட்ஜா வருது. இது ஆம்பியன்ட் டெம்பரேச்சர் between 16 to 43 degrees Celsius வரைக்கும் வரும். 44 லிட்டருக்கான கெப்பாசிட்டி, சூட்டபிள் ஃபார் பேச்சுலர் அண்ட் ஹவுஸ் ஹோல்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். 1 இயர்க்கான ப்ராடக்ட் வாரண்டியும் 5 இயர்க்கான கம்ப்ரஸர் வாரண்டியும் ப்ரொவைட் பண்றாங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 7,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 760 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல LG மினி ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறாங்க. ஃப்ரெஷ் ஹீட் அண்ட் ஹெல்த்தியஸ்ட் மினி ஃப்ரிட்ஜ் மாடலா வருது. கம்ஸ் வித் ஈக்வசைட் மெட்டாலிக் பாடியோட தராங்க. ரெஃப்ரிஜரேட்டர் கேன் ஆஃபர் யூ ஆப்டிமம் கூலிங். வாட்டர் பாட்டில், ஸ்மால் ஜூஸ் பாட்டில், கேன், ஃப்ரூட்ஸ் எல்லாமே இதுல ஹோல்ட் பண்ணிக்கலாம். Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 11,730 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 361 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல கிரவுன் ஃபுல் மினி ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். போர்ட்டபிள் கூலர் அண்ட் வார்மர் பர்சனல் ஃப்ரிட்ஜ் மாடலா வருது. ஸ்கின் கேர், காஸ்மெட்டிக்ஸ், ஃபுட் அண்ட் ஃபார் பெட்ரூம் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மினி ஃப்ரிட்ஜ் கேன் ஸ்டோர் 4 லிட்டர் ஆர் 6 கேன்ல யூஸ் பண்ணலாம். காம்பாக்ட் அண்ட் ஈஸி டு கேரி மினி ஃப்ரிட்ஜா வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 13,368 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2,956 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த மினி ரெஃப்ரிஜரேட்டர் எல்லாத்தையும் Amazon அதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். மெயின் அப்படியே ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மெயின் சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் இந்த கிரீன் அடல் சைனிங் ஆஃப் விஜய் பாபா. See you, have a nice day.